நாங்களாம் இங்கே செமையாக இருக்கோங்க. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோ வந்துட்டு பயங்கர ஃபன்னான வீடியோவாக இருக்க போகுது. என்ன அப்படின்னா, உங்களை நான் ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன். அந்த கடையில் நம்ம ஒரு பெட்டு வாங்கணும். அது என்னது, எந்த கடைக்கு நான் உங்களை கூப்பிட்டு போகிறேன், எல்லாத்தையும் தான் பார்க்க போகிறீங்க. அதுவும் இல்லாமல் வர்மாண்ட்ல வின்டர் முடிய போகுது அப்படின்னா முடியறதுக்கு முன்னாடி வந்துட்டு வின்டர்னா அந்த குளிர்காலம் முடிகிற டைமில் ஒரு பெரிய ஸ்னோஃபால் வரும். அந்த ஸ்னோ ஸ்ட்ராம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எப்பவுமே கொஞ்சம் நல்ல வெதர் ஆரம்பிக்கும். அது என்னன்னு தெரிலங்க, எப்பவுமே முடிகிறப்ப நான் ஸ்னோ கொடுத்துட்டு தாங்க முடிவேன் அப்படின்ற மாதிரி தான் முடியுது. ஸோ அந்த ஸ்னோஃபாலில் நாங்கள் எப்படி என்ஜாய் பண்ணோம். அதை கிளீனிங் ப்ராசஸ்ஸே ஒரு ஃபன்னு ஃபேமிலி டைம் மாதிரி எடுத்துக்கிட்டு ஜாலியாக கேம் மாதிரி விளையாடிட்டு எந்த அளவுக்கு அதை என்ஜாய் பண்ணி நாங்கள் அந்த வேலையை முடித்தோம், அது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. மறந்துடாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன பெட்டு வாங்கணுன்றது உங்களுக்கு தெரியும். ஸோ நான் சொன்னதை வச்சே கெஸ் பண்ணிட்டீங்களா நான் உங்களை எந்த மாதிரி கடைக்கு கூப்பிட்டு போகிறேன் அப்படின்ட்டு? என்ன பெட்டு வாங்கணுன்றதையும் கெஸ் பண்ணியிருக்கீங்களா? கெஸ் பண்ணிட்டே இருங்க, வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இதுதான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அது எங்களை மாதிரி யூடியூபர்ஸ்க்கு இன்னமும் நிறைய ஊக்கத்தை கொடுக்கும், இன்னும் நிறைய கண்டென்ட் உங்களுக்காக எடுத்துகிட்டு வருவோம். ஸோ ப்ளீஸ் டோன்ட் ஃபர்கெட் டு சப்ஸ்கிரைப். ஸோ கொஞ்சம் ஆடியோ ப்ராப்ளம் வந்துட்டதுனால நான் இங்கே இப்படி ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அவங்க விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு கிளாஸ் எப்படா முடியும், எப்போ நான் அவங்களோட போய் விளையாடலாம் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருந்தேன். கிளாஸ் முடித்த உடனே வெளில ஓடி போயிட்டு அவங்களோட விளையாட ஆரம்பிச்சிட்டோம். விளையாடுறதுனா க்ளீனிங்கும் பண்ணணும், ஏன்னா நம்ம தானே நம்ம வீட்டுக்கு முன்னாடி க்ளீன் பண்ணிக்கணும். ஸோ க்ளீனிங் முடிச்சுட்டு சைட் பை சைட் நாங்கள் இந்த மாதிரி ஸ்னோபால் ஃபைட்ஸ் விளையாடிட்டு இருந்தோம். இட் வாஸ் ஃபன் ஈவெண்ட்டு. பயங்கர ஃபேமிலிக்கு இந்த மாதிரி ஸ்னோ டைமில் நம்ம எங்கேயும் வெளில போக முடியாது. ஃபஸ்ட்டு செகண்டு, கொரோனா வைரஸ் இன்னமும் பயங்கர ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டுருச்சு. ஸோ எங்கேயுமே போக முடியாது. அதுவும் இல்லாமல் என்னோடய கிளாஸ் 9 to 5ன்றதுனால ஒன்றும் பண்ண முடியாது. டே டைம் விளையாடக்கூட முடியாது ஸ்னோ வரப்பெல்லாம். ஸோ இந்த மாதிரி எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பப்பெல்லாம் ஃபேமிலியோட பயங்கரமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். அது ஈவன் ஒரு 10 நிமிஷமாக இருந்தாலும் அது பயங்கர குவாலிட்டி டைமாக இருக்கணும் அப்படின்றது தான் நான் எதிர்பார்க்குறது. ஸோ இது பயங்கர ஃபன்னாக இருந்துச்சு எங்களுக்கு. ஒரு நல்ல எக்ஸசைஸாகவும் இருந்தது. ஓடி ஓடி இந்த ஸ்னோவில் ஓடுறதுல பயங்கர கேலரி போகுங்க. நீங்கள் பயங்கரமாக டயர்டாகவும் ஆகிடுவீங்க. ஸோ அது பயங்கர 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 ஃபன். ஸோ இது வரைக்கும் நான் எத்தனை பயங்கரம் சொன்னேன் கவுண்ட் பண்ணிட்டீங்களா? கவுண்ட் பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
I don't know. Wrong direct. This. Name this trick. What name? No name trick. Oh, you made it in! Good job! Huh? That's good. That's a real good trick. No name. Huh? Good trick, man. I know which route to take now. This is the destination. Backwards. Okay. What backward? What? Oh, the board is backward. Oh, good man. You're easily making it now. Daddy, Ah, I used my hand to curve. Daddy? yeah, good man. Panun po ibde. Huh? Panun po. Huh? Panun pora. Uh-huh. No. இங்கே பக்கத்து வீட்டு நெய்பர் வந்து அவங்க பின்னாடி பேக்யார்ட்லேயே வந்து ஐஸ் ஸ்கேட்டிங் ரிங்க்கு செட் பண்ணியிருந்தாங்க. ஸோ பின்ட்டு அங்கே போயிட்டு பசங்களோட ஐஸ் ஸ்கேட்லாம் பண்ணிகிட்டு இருந்தான். அப்புறம் அவங்க சில நெய்பர்ஸும் இறங்கியிருந்தாங்க. எனக்கு கிளாஸ் ப்ராஜெக்ட் இருந்ததுனால என்னால் போக முடியல. ஸோ அதுவும் பயங்கர ஃபன்னாக ஐஸ் ஸ்கேட்டிங்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுவும் பின்னாடி பேக்யார்டில் இந்த மாதிரி வின்டர் டைமில் செட் பண்ணிடுவாங்க. ஸோ வின்டருக்கு ஐஸ் ஸ்கேட்டிங் வீட்லேயே பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ ரெடியா? வாங்க நம்ம இப்போ போய் பெட் ஸ்டோரை சுற்றி பார்க்கலாம். இந்த பெட் ஸ்டோரில் என்னென்ன மாதிரிலாம் விற்கிறாங்க அப்படின்றத வாங்க பார்க்கலாம். லிசர்ட்ஸு பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் லிசர்ட்ஸ் இருக்குது. பேர்ட்ஸ் எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் அவங்கள பார்த்துட்டு எப்படி அழகாக தூங்குது பாருங்களேன். அந்த மூஞ்சியை வந்துட்டு இன்னொரு சைடு சாய்ச்சிட்டு. ஸோ இது வந்து ஃபிஷ் ஏரியா. ஸோ அந்த பெட் ஸ்டோர்லேயே நம்ம ஃபிஷ் ஏரியாவை போய் பார்க்கலாம். இங்கே டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் ஃபிஷ் டேங்க் தேவையான செட் பண்ணுறதுக்கு தேவையான ஐட்டம்ஸ், பேட்டா ஃபிஷ்ஷஸ், குட்டி ஃபிஷ்ஷஸ், அதுக்கப்புறம் ஃபிஷ் டேங்க்குள்ளே நீங்கள் அழகுக்காக வைக்கிற ஸ்டோன்ஸு, அதுக்கப்புறம் அந்த டெக்கரேட் பண்ணுற ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கும். ஃபிஷ் ஃபுட்லேருந்து லைட்ஸு, ஃபில்டரு, ஸோ எல்லாமே இந்த ஷாப்பில் இருக்கும். உங்களுக்கு அந்த பெட்டுக்கு தேவையான எந்த பெட்டாக இருந்தாலும் எல்லா சாமானுமே இந்த ஷாப்ஸில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது வந்து ஃபிஷ் ஏரியாவில் பார்த்துட்ருக்கோம் நம்ம. ஸோ ஒரு பெட்டுக்கும் ஒரு ஏரியா மாதிரி தனித்தனியாக வச்சுருப்பாங்க. இந்த ஏரியா கம்ப்ளீட்டாக ஃபிஷ்ஷஸ்க்கு. Oh yeah, I want to buy for the train the cats and dogs. Yes. You wanna? Come on. What is your favorite in this shop, Bint? Not a smell. I think this will be your bed soon, Bintu. What? Cat's bed. Hideaway hotel. My cat system. You can go check if there is a cat. Usually somewhere here.
This is cat-oட litter-oட இது smell அன்னி காக்கொண்டு எனக்கு. I don't think so they have any cat or dog at this time. Yeah, but now they don't have anything. Customer service call Chanvi, line 1. ஸோ நம்ம அழகான குட்டி பேர்ட்ஸ்லாம் முழிச்சிக்கிட்டாங்க. ஸோ முழிச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம போய் திரும்பி அவங்கள போய் வீடியோ எடுத்துகிட்டு வந்தோம். பார்த்திங்களா, எழுந்தோடனே நம்மலாம் ஸ்ட்ரெச் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி அவங்களும் வந்துட்டு நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க. ஃபைனலாக நம்ம என்ன தான் பெட்டு வாங்கணும் அப்படின்றது தெரிஞ்சுதா? ஆமாங்க, நம்ம வீட்டுக்கு ஃபிஷ்ஷு வாங்கணும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய குட்டி குட்டியாக தெரியுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு 4-5 ஃபிஷ்ஷு வாங்கிட்டு வந்து விட்டுருக்கோம் நம்ம ஃபிஷ் டேங்க்கில். எப்படி இருந்தது நம்மளோட டூர்? கடை பிடிச்சிருந்ததா உங்களுக்கு? ஆமாங்க, இந்த மாதிரி தான் இங்கே இருக்க பெட் ஷாப்ஸ் எல்லாம் இருக்கும். எல்லா தேவையானது எல்லாமே இங்கே கிடைச்சிடும். ஸோ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும் இப்போ எந்த மாதிரி கடைக்கு போகணும், எந்த மாதிரி பெட்டெல்லாம் வாங்கலாம். பெட்டுக்குன்னே தனியாக கடை இருக்கா, அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே அங்கே கிடைக்குமா? ஆமாங்க, அடாப்ஷன் கூட சில சமயம் அங்கே பண்ணலாம். இப்போ கொரோனா டைம்ன்றதுனால அங்கே வந்துட்டு பெருசாக நாய் பூனை அதெல்லாம் எதுவுமே இல்லை. சம்டைம்ஸ் நம்ம வந்து அங்கே கிளீனிங்க்கு இதுக்கெல்லாம் கூட எடுத்துகிட்டு வருவாங்க, நாயோட க்ரூமிங்க்கு அதெல்லாம் கூட நாங்கள் பார்த்துருக்கோம். ஆனால் இந்த வாட்டி நம்ம வீடியோ எடுக்கிறப்ப அங்கே எதுவுமே நடக்கலை. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக அது மாதிரி நான் பார்த்தேன்னா உங்களுக்கு வீடியோவில் நான் அப்டேட் பண்ணுறேன். So, until I come and see you with another new video, it's me, Kavita, saying ta-ta, bye-bye. Wait, please. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலை பாருங்க. நிறைய ஃபன்னான கண்டென்ட் நம்ம சேனலில் வெயிட் பண்ணிகிட்டே இருக்குங்க. நிறைய வந்துட்டே இருக்குது நெக்ஸ்ட்டுன்ட்டு. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிடுங்க. அதே மாதிரி கீழே இருக்க பெல் ஐக்கானையும் ஒரு தட்டிடுங்க, ஒரு தம்ஸ் அப்பும் கொடுத்துட்டு போயிடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ, எந்த பார்ட் ரொம்ப பிடிச்சிருந்தது, எந்த பார்ட் கொஞ்சம் போரிங்காக இருந்தது, இது வேறு மாதிரி இருந்திருக்கலாம் அப்படின்னு தோன்றது எந்த மாதிரி கமெண்ட்ஸாக இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஸோ எனக்கு அது வந்து பயங்கரமாகவே ஹெல்ப் பண்ணும். ஸோ டாடா பாய்.